ஹாய், எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? பெசன் ஞானப்பிரகாசம் மறுபடியும். ஸோ நீங்கள் ஆஷ்வாவில் இருக்கிறீங்களா சொன்னால், ஸோ உங்களோட ஆரோ ரிப்பேர்ஸுக்கு ஆயில் சேஞ்ச், பிரேக் பேட் சேஞ்ச், டயர் ரொட்டேஷன், டயர் ஸ்வாப் பண்ணுறது, ஆட்டோ சம்பந்தமான எல்லா விஷயத்துக்கும் ஆஷ்வாவில் ஒரு தமிழ் பேசுகிற ஒரு புது ஆட்டோ சென்டர் திறந்திருக்கிறாங்க. அவருடைய பேர் தீபன். ஆஷ்வா சிம்கோ இன்டர்செக்ஷனுக்கு பக்கத்தில் உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணலாம். அல்லது நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணினீங்கன்னு சொன்னாலும் அவங்க பிஸ்னஸ் வரும். நல்ல தமிழில் பேசி நல்ல கவனமாக உங்களுக்கு நல்ல வடிவாக தீபன் உங்களுடைய ப்ராப்ளம், அதாவது வெஹிக்கிள் ப்ராப்ளத்தை ஐடென்டிஃபை பண்ணி அதை நல்ல வடிவாக அவங்க செஞ்சு தராங்க. ஸோ தமிழில் நீங்கள் உரையாடி நீங்கள் தீபன்கிட்ட ஆட்டோ ரிப்பேர் சர்வீசஸை நீங்கள் பெறலாம். ஸோ தீபன் உங்களோட இப்போ கதைப்பார். என் பேர் தீபன். நான் யாழ் ஆட்டோ சென்டர் ஓன் பண்ணி வச்சுருக்கேன். நாங்கள் ஆயில் சேஞ்ச், டயர் சேஞ்ச், மற்றது என்ஜின் ஒர்க், பாடி ஒர்க், ரஸ்ட் ப்ரூஃப் எல்லா சர்வீஸும் செய்கிறோம். நாங்கள் A to Z. தேவைன்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். 416-725-4291 416-725-4291. நன்றி. ஸோ அப்படியே நீங்கள் உங்களுடைய நண்பர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்க. ஸோ இந்த மாதிரியான ஆர்டர் சர்வீஸுகள் எதிர்பார்க்குறதுன்னு சொன்னால், ஸோ இந்த வீடியோவை நீங்கள் அவங்களோடையும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் தமிழ் பிஸ்னஸை கட்டாயம் ஊக்குவீங்க. எங்கே கண்டாலும் அவங்கள நீங்களும் ப்ரமோட் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். என்னுடைய பேர் பெசன் ஞானப்பிரகாசம்.